விக்டரி காஸ்பல் சர்ச் விடுதலையின் விசேஷ சபை வழியாய் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த தேவன் உங்களுக்கு நாளுக்குரிய நாட்கள் என்ன அப்படின்னா, யோபு 40:6, அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றில் இருந்து யோபுக்கு உத்தரவு அருளினார். இன்னைக்கு நமக்கு சின்ன காற்று, சின்ன வியாதி வந்தாலே நம்ம சோர்ந்து போயிடுறோம். அன்று யோபுக்கு வந்ததெல்லாம் பெரிய வியாதி, பெருங்காற்று. ஆனால் யோபுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. பெருங்காற்றே இருந்தாலும் அந்த பெருங்காற்றில் இருந்து தேவன் எனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற விசுவாசம் இருந்தது. அவ்வாறு யோபுக்கு எவ்வாறு விசுவாசம் இருந்தது, அது போல நமக்கு விசுவாசம் இருக்குமானால் பெருங்காற்றே ஆனாலும் அந்த பெருங்காற்றிலிருந்து நம்மை விடுவிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.